ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெற்றி விநாயகர் ரியல் எஸ்டேட். உங்கள் சக்தி பேசுகிறேங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 8 சென்ட்டுங்க. இந்த 8 சென்ட் பார்த்திங்கன்னா எம்டி லேண்டு தான். இந்த எம்டி லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் NH மெயின் ரோட் மேலே இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸ்லிங்க, மெயின் தார் ரோடு ஃபேஸில் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துருப்பேங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். NH ரோட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து வெறும் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு பர்பஸுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 8 ஏக்கர் 7 சென்ட் பார்த்திங்கன்னா சைட்டுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க. நல்லா சேல் ஆகக்கூடிய இடத்துல தான் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டெல்லாம் மொத்தம் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு தான். நீங்கள் வாங்கி வச்சு பின்னால் ஃப்யூச்சரில் சைட் போடுறனாலும் போடலாங்க. எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டு தான். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 8 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியும் சைட்டு பூமி எப்படி இருக்குன்ட்டு. அருமையான சைட் தான், சதுரமாக இருக்குது. சைட்டெல்லாம் போட்டால் நல்லா சேல் ஆகக்கூடிய லேண்டுங்க. முன்ன சொன்ன மாதிரி தாங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. வாட்டர் சோர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். இந்த சைட்டு நம்ம வாங்கி ஒரு போரெல்லாம் போகிற மாதிரினா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல இந்த சைட் இருக்குதுங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டு. பாருங்கள், வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துருப்பேன். சைட்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையான சைட் பூமிங்க. எங்களை தொடர்பு கொண்டு இந்த சைட் வந்து பாருங்கள். நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வெறும் முன்ன சொன்ன மாதிரி 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் இருக்குதுங்க. 2 ஏக்கர் 8 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா மொத்தமாக இந்த 2 ஏக்கர் 8 சென்ட் சேர்ந்து பார்த்திங்கன்னா 3 கோடி ரூபா கேட்குறாருங்க. ஃபைனல் கிடையாது, சொல்லும் விலை தான் 3 கோடிங்க. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா டேரெக்டாக உடனடி கிரைனா கம்மி பண்ணி எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சைட்டுக்கு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டு இந்த லேண்டு வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி உடனடி கிரையத்துக்கு பேசி முடிச்சுக்கலாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.